ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழை இலையில் மீன் வறுவல் வந்து பண்ண போகிறோம். நிறைய விதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மீன் வறுவல் வந்து சாப்பிட்ருப்பீங்க. நிறைய ஸ்டைல்லையும் இருக்குது. ஆனால் இந்த வாழை இலை கூட இந்த மீனை வந்து வறுத்து நம்ம சாப்பிடும்போது மீனோட அந்த வாசமும் இந்த வாழை இலையோட வாசமும் சேர்த்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அருமையான ஃப்ளேவர் வந்து கொடுக்கும். இந்த ஒரு வித்தியாசமான ரெசிபி வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நான் 1 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. நான் இன்றைக்கி ஒரு 5 பீஸ் மீனில் தான் பண்ண போகிறேன். அதனால் இந்த மசாலா வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் சேர்த்துக்கிற மீனோட அளவை பொறுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. ஒரு பாதி லெமனில் கொஞ்சமாக ஒரு 1/2 ஸ்பூன் வர்ற அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா இது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் 5 பீஸ் மீனை பார்த்திங்கன்னா இதில் சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்த பின்னாடி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அளவுக்கு கட் கொடுத்துருக்கேங்க. 2 பக்கமும் பார்த்திங்கன்னா 2 கட் போட்டிருக்கேன். அப்படின்னா பார்த்திங்கன்னா மசாலா நல்லா உள்ளே இறங்கும். அதுக்காக பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசாலாவை வந்து பிரட்டி எடுத்துட்டேங்க. இதை மூடி ஒரு 15 நிமிஷம் வந்து ஊற விடலாங்க. இது ஊறுற அந்த கேப்பில் நம்ம இதுக்கு வந்து தேவையான மசாலா அரைச்சிக்கலாங்க. இப்போ இதில் ஒரு 5 பீஸ் அளவுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 3 பீஸ் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கூடவே பார்த்திங்கன்னா 1 பீஸ் அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இதை அரைக்கிறதுக்காக நான் பார்த்திங்கன்னா இதில் தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் தான் பார்த்திங்கன்னா இந்த மீன் வறுவலுக்கும் அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம செய்ய போகிற மசாலா எல்லாத்துக்கும் தேங்காய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது இந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து சைடில் வச்சிடலாங்க. இப்போ ஒரு பேனில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எண்ணெய் இந்த மாதிரி நல்லா சூடான பின்னாடி இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச மீனை வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்ச மீனை இதில் சேர்த்து நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணி எடுப்போமோ அதே மாதிரி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு பக்கம் இந்த மாதிரி நல்லா வெந்த பின்னாடி நம்ம மறுபக்கம் வந்து திருப்பி போட்டுக்கலாம். நான் இந்த பொரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த தேங்காய் எண்ணெயில் அந்த மீனை பொரிச்சு எடுத்து அந்த வாழை இலையில் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் 2 ஸ்பூன் எண்ணெய், அதனால் நான் வந்து தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கிட்டேன் இன்றைக்கி. பாருங்கள், இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். 2 பக்கமும் திருப்பி போட்டு இந்த மீனை பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மீன் வந்து சூப்பராக வெந்து வந்துருச்சு. அந்த எண்ணெயே பார்த்திங்கன்னா கரெக்டாக இருந்துச்சு. அந்த எண்ணெயிலே நான் வந்து வறுத்து எடுத்துட்டேங்க. இப்போ வந்து இந்த மீனை நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ இந்த எண்ணெயிலேயே நான் இன்றைக்கி ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. எண்ணெய் ஏதோ தேவைப்பட்டுச்சு உங்களுக்கு அப்படின்னா கொஞ்சமாக வந்து நீங்கள் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க தேவைப்படுற அளவுக்கு. இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கிருச்சுங்க. நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்ட பின்னாடி இதில் நம்ம அரைச்சி எடுத்த இந்த மிளகாய் அதுக்கப்புறமா வெங்காயமெல்லாம் சேர்த்து பூண்டெல்லாம் அரைச்சி எடுத்தோம்ல அந்த பேஸ்ட்டை பார்த்திங்கன்னா நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்த பின்னாடி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கலந்து விட்ட பின்னாடி இதில் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தக்காளியை பார்த்திங்கன்னா நான் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து தக்காளியை வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா தக்காளி சாஃப்டாக வதங்கி வரணும் இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்த பின்னாடி இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம ஏற்கனவே மீன்லேயும் மசாலா போட்டிருக்கோம், அதனால் காரமாக இருக்கும். அதனால் கம்மியாக வந்து இதில் வந்து மசாலா சேர்த்துக்கோங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வந்து இதை வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்த பின்னாடி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. அடுத்து நமக்கு தேவையான வாழை இலையை பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி வாட்டி எடுத்துக்கலாங்க. அடுப்பில் வாட்டி எடுத்துக்கலாம்.
முழு இலை இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன இலையாக இருந்தாலும் அதை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த சைஸில் 2 பீஸ் அளவுக்கு பார்த்திங்கன்னா இலை வந்து எடுத்திருக்கேன். அடியில் ஒன்று மேலே ஒன்று போட்டுக்கலான்னு. நம்ம செஞ்சு வச்ச மசாலாவை 2ஆக பிரிச்சுக்கலாங்க. ஒரு பாதியை பார்த்திங்கன்னா இப்போ அடியில் போட்டுக்கலாம். ஒரு பாதி எடுத்து போட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம பொரிச்சு வச்ச மீனை வந்து எடுத்து அடுக்கிக்கலாங்க. ஒரு ஓரத்தில் இருந்து அடுக்கி வச்சுக்கோங்க. வச்ச பின்னாடி மிச்சம் இருக்கிற மசாலாவை பார்த்திங்கன்னா இதில் சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து சேர்த்து அதையும் வந்து இதுக்கு மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி மீன் மேலே ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இன்னொரு பீஸ் இலையை பார்த்தீங்கன்னா நான் இது மேலே வச்சுக்கிறேங்க. முழு இலை இருந்தால் அப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே மடித்து நான் 2 பீஸாக இருக்கிறனால இப்படி பண்ணிட்டேன். இப்போ வந்து 4 பக்கமும் இதை மடிச்சுக்கலாங்க. கேப் இல்லாமல் இலை கிழிஞ்சு போயிடாமல் வந்து மடிச்சுக்கோங்க. நம்ம வாட்டி எடுத்துருக்கனால இலை அவ்வளோ சீக்கிரம் பார்த்திங்கன்னா கிழிஞ்சிடாது. இப்போ இந்த மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை 3 பக்கமும் கட்டிக்கோங்க. நான் இந்த மாதிரி வாழை இலையில் வர நார் வச்சு தாங்க கட்டுறேன். நீங்கள் இது இல்லை அப்படின்னா காட்டன் நூல் வந்து எதாவது யூஸ் பண்ணிக்கோங்க. பாலிஸ்டர் நூல் வந்து யூஸ் பண்ணாதீங்க. காட்டன் நூல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஓரத்துலேயும் நடுவுலையும் இந்த லாஸ்ட்லேயும் வந்து 3 கட்டு வந்து கட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கட்டி எடுத்தாச்சுங்க. அடுத்து அடுப்பில் வந்து தோசைக்கல் வச்சுருக்கேங்க. தோசைக்கல்ல பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கல்லை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு வச்சுக்கோங்க. கல் வந்து நல்லா சூடான பின்னாடி நம்ம ரெடி பண்ணின இந்த இலை பேக்கை பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து இந்த கல் மேலே வச்சிடலாங்க. 2 பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வாழை இலையோட கலரே மாறி வருங்க. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா 2 பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரணும். இந்த வாழை இலையை தாண்டி உள்ளே பார்த்திங்கன்னா நம்மளோட மீனுக்கும் வந்து இந்த வாழை இலையோட வாசம் போய் சேரணும். எப்படி இருந்தாலும் ஒரு 15 நிமிஷம் டைம் எடுத்துக்கோங்க. இதில் தான் பார்த்திங்கன்னா இந்த மீனோட மொத்த டேஸ்ட்டுமே இருக்குது. இந்த மாதிரி நல்லா ரெடி பண்ண பின்னாடி நம்ம வந்து வெளியே எடுத்துக்கலாம். வெளியே எடுத்து லைட்டாக ஆற விட்டு கட் பண்ணுறேங்க. நான் இப்போது பார்த்திங்கன்னா நான் வந்து கட்டின கயிறை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு கல்லில் போட்டு எடுக்கும்போது வேகிறதுக்கு எண்ணெய் பத்தலைன்னா லைட்டாக வந்து எண்ணெய் சேர்த்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், நம்மளோட சூப்பரான மீன் வறுவல் பார்த்திங்கன்னா வாழை இலையில ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே ஒரு அருமையான வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ அந்த ஒவ்வொரு மீனையும் தனித்தனியாக அந்த மசாலா கூட எடுத்து சாப்பிடுங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கு மைசூர் பாக் சைஸில் செம்ம சூப்பராக இருக்குங்க இந்த டேஸ்ட்டு. இந்த வாழை இலையோட வாசம் ஓப்பன் பண்ணும்போது இந்த மீன் வாசமும் வாழை இலை வாசமும் சேர்ந்து அப்படியே கமகமன்னு இருக்குதுங்க. வீடே மணக்குது ஸ்மெல்லு. ஸோ அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க இந்த வாசம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி டைப்பில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டேஸ்ட்டும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனுமே உங்களுக்கு வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.